ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டில் கொக்கு என்ற பெயருடைய ஒரு சிறு செடி இருந்தது. அது பார்ப்பதற்கு சாதாரணமான சிறிய இலைகளையும் மெலிந்த தண்டைகளையும் கொண்டிருந்தது. அந்த காட்டின் நடுவே வானை முட்டும் அளவிற்கு உயர்ந்து தடிமனான தண்டுகளுடன் பசுமையான இலைகளின் விதானத்துடன் கம்பீரமாக நின்றது பூவராகன் என்றும் பெரிய மரம். பூவராகன் எப்பொழுதுமே அமைதியாகவும் கருணையாகவும் இருந்தது. அதன் நிழலில் பல செடி கொடிகளும் பூச்சிகளும் விலங்குகளும் தஞ்சமடைந்திருந்தன. ஆனால் கொக்கு என்னும் செடிக்கு மட்டும் பூவராகவனை பார்த்தால் எப்பொழுதும் ஒருவித பொறாமை. தன் சிறிய உருவத்தை எண்ணி எப்பொழுதும் வெட்கப்பட்டது. தன் அருகில் இருக்கும் பூவராகன் பிரம்மாண்டம் கொக்கு செடியின் சிறிய இருப்பை மேலும் அழுத்தி காட்டுவது போல் அதற்கு தோன்றியது. கொக்கு செடி தன் உண்மையான உயரத்தை அறியும் அறிவு இல்லாததால் தன் இருப்பை அடுத்தவுடன் ஒப்பிடுவதில் மட்டும் குறியாக இருந்தது. அது தன் சக்தியெல்லாம் திரட்டி தன் உடலை முடிந்தவரை வளைத்து தன் சிறிய உச்சியை காற்றின் உதவியுடன் பூவராகனின் கீழ்த்தண்டின் குறிப்பிட்ட கோட்டிற்கு மேல் நீட்டி பார்க்க முயன்றது. காட்டில் இருந்த மற்ற செடிகளும் புற்களும் அதை பார்த்து வியப்படைந்தது. அப்பொழுது அந்த வழியாக பறந்து வந்த அறிவு சிட்டுக்குருவி என்ற ஒன்று கொக்கு செடியின் அருகில் வந்து அமர்ந்து, கொக்கு நண்பா, ஏன் இப்படி உன்னை வருத்தி கொண்டிருக்கிறாய்? உன் உயரம் எவ்வளவு என்று உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டது. கொக்கு கோபமாக, எனக்கு என் உயரம் தெரியும், அது பூவராகனின் உயரத்தை விட அதிகமானது என்று நான் நிரூபிக்கப் போகிறேன் என்று கூறியது. சிட்டுக்குருவி சிரித்து கொண்டே, நண்பனே, நீ ஏன் எப்போதுமே உன்னைவிட பெரியதாக தோன்றும் பூவராகனுடன் மட்டுமே ஒப்பிடுகிறாய் என கேட்டது. ஏனென்றால் அதுதான் இங்கு மிக பெரியது, அதை நான் ஜெயிக்க வேண்டும் என்று கூறியது கொக்கு. சிட்டுக்குருவி ஒரு பாடம் புகட்ட விரும்பியது. உன் நிழலை பார் என்று கூறியது சிட்டுக்குருவி. அப்பொழுது அது மதிய நேரம். சூரியன் உச்சியில் இருந்தது. கொக்கு செடியின் நிழல் அதன் அடிவாரத்தின் மிக சிறியதாக விழுந்தது. இந்த நிழல் உன் உண்மையான உயரத்தை பிரதிபலிக்கிறது என்று கூறியது சிட்டுக்குருவி. இதுதான் உன் உண்மையான உயரம். அதை விடுத்து நீ எவ்வளவு போட்டி போட்டாலும் அம்மரத்திற்கு நீ ஈடாக முடியாது என்று கூறியது சிட்டுக்குருவி. உண்மையை உணர்ந்த கொக்கு செடி அன்று முதல் தன்னை மற்றவருடன் ஒப்பிடுவதை நிறுத்தி கொண்டது. தன் சிறிய உருவத்திற்குள் எவ்வளவு வளமாகவும் செழிப்பாகவும் இருக்க முடியும் என்பதில் அதிக கவனம் செலுத்த தொடங்கியது அந்த கொக்கு என்னும் செடி.